சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் செந்தில்குமார். உதட்டு முத்தம். எதிர்பார்த்த சந்திப்பில் எதிர்பாராத முத்தத்தை எதிர்ப்பில்லாமல் ஏந்தி இமைகளை மூடி மெல்ல தாளிட்டு கொண்டாள். அங்கே மொழிகள் அழகாய் இடம் மாறிக்கொண்டன. வார்த்தைகள் சிந்தாமல் பரிமாறப்பட்டன. பிரிந்த கோப்பை தேநீர் சுவைகள் மீண்டும் அழகாய் கலவி கொண்டன. விருப்பங்கள் விடாமல் துரத்தி கொண்டிருக்க, மௌனங்கள் மட்டும் சின்ன சின்ன முனகல் சத்தத்தில் தன்னை ஞாபகப்படுத்தியே சென்றன. ஓரங்கட்டிய வெட்கங்கள் வியர்வை துளிகளாய் கழுத்து வரை பயணித்து பின் அழகாய் காணாமல் போயின. முட்டி முளைத்த முகப்பருட்களும் தன் பங்கிற்கு சுள்ளியில்லா வெப்பத்தை மூட்ட, பாவம் காயப்பட்ட உதட்டிற்கு மீண்டும் மீண்டும் ஒத்தடம் கொடுக்க வேண்டியதாய் போயின. அதே உதட்டு முத்தத்தில் ஒருவேளை சுவையை தந்திருந்தால் திகட்டலில் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். இங்கே அதற்கும் வாய்ப்பில்லாமலேயே போய்விட்டது. கீழ் உதட்டில் கிறுக்கிய கவிதைகளை அங்கே அழகாய் பிழை நீக்கம் செய்து கொண்டிருந்தது அவளின் மேல் உதடு. இடைவேளையில்லா நீண்ட இந்த உதட்டு முத்தம் இரயிலின் இருப்பு பாதையை வம்பிற்கே இழுத்தது. கொஞ்சம் துணிச்சல்தான். ஒரு வழியாய் உதட்டின் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் மூர்ச்சை வாங்கியபடியே முதல் பாகத்தில் முடிவுக்கு வர, இனி இரண்டாம் பாகம் தொடங்கியது. ஆனால் இப்பொழுது கொஞ்சம் வன்முறையோடு போர்வைக்குள்